வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற பாயிண்ட்ஸ் வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சுஜோக்லேயும் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களோட இம்யூனிட்டி, அதாவது எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு. இது கரண்ட்டாக இருக்கிற இந்த கொரோனா வைரஸ் பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து உங்களோட எதிர்ப்பு சக்தி இம்யூனிட்டி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொரோனா மட்டும் இல்லாமல் எந்த விதமான ப்ராப்ளம், எந்த விதமான வைரஸ் இல்லை எந்த விதமான டிசீசஸும் உங்களை தாக்காமல் நீங்கள் நல்லாவே வந்து உங்களை பாதுகாத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு சில பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம், அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸு. இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட்டு இந்த ரெண்டு புருவ மத்திக்குள்ளே இருக்கிற இந்த பாயிண்ட். இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 to 40 செகண்ட்ஸ் வந்து மைல்டாக இங்கே வந்து ப்ரெஷர் கொடுங்க. எய்தர் இப்படியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணலாம், இல்லைனா கிளாக் வைஸ் ஒரு 10 டைம்ஸும் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 10 டைம்ஸும் நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணலாம். இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட். ஸோ எய்தர் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் மூவ்மெண்ட் கொடுக்கலாம், இல்லைனா இப்படியே இதை ப்ரெஸ் பண்ணி 30 to 40 செகண்ட்ஸ் மைல்டு ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம். தென் அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புருவம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த புருவத்தோட மத்தி, நம்மளோட ஐபால்க்கு மேலே இருக்கிற இந்த பகுதி, புருவத்தோட மிடில் இருந்து கரெக்டாக ஒன் ஷுன் அப்படின்றது நம்மளோட இந்த ஆள்காட்டி விரல் இண்டெக்ஸ் ஃபிங்கரில் டாப்பில் இருந்து இந்த ரேகை இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு கோடு, இந்த இடைவெளி தான் வந்து ஒன் ஷுன்னுன்றது. ஸோ கரெக்டாக இந்த இடம் வந்து வருது. இந்த இடத்துலையும் அதே மாதிரியே வந்து 30 செகண்ட்ஸ் to 40 செகண்ட்ஸ் வந்து மைல்டு ப்ரெஷர் வந்து இந்த மாதிரி கொடுக்கணும். தென் அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐ சேனல், அதாவது லார்ஜ் இன்டெஸ்டைன் சேனலில் வருது. இந்த மூக்கோட கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல கரெக்டாக நம்ம மூக்கோட இந்த இது ஃபினிஷ் ஆகுதில்ல, இந்த இடத்துல வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க, இந்த ஒரு பாயிண்ட்டு. தென் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நோஸ் ஹோல்ஸ் இருக்குல்ல, கரெக்டாக அந்த நோஸ் ஹோல்ஸுக்கு கீழே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து மூக்கோட கார்னரில் இந்த இடம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த சைடு வந்து இந்த ஹோல்ஸுக்கு கீழே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கணும். இது எப்படின்னா ஆப்போசிட்டில் வந்து வரும். இன்கேஸ் நீங்கள் வந்து நோஸோட இந்த சைட் கார்னரில் இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதே போலவே நீங்கள் இந்த சைட் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் உங்களோட அடுத்த பாயிண்ட் வந்து இருக்கணும். ஸோ நீங்கள் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் அப்படின்னா பெஸ்ட்டு வந்து லெஃப்ட் சைடில் இந்த பாயிண்ட் இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ரைட் சைடு ஆஃப் த நோஸுக்கு கீழே இந்த இடம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தென் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளோட சின்ன இருக்குது பார்த்தீங்களா, லோவர் லிப்புக்கும் இந்த சின்னுக்கும் நடுவில் இருக்கிற இந்த இடம் தான். இந்த இடத்த வந்து ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணி ஒரு 30 to 40 செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களோட என்டையர் சிஸ்டத்தை வந்து நல்லா கிளியர் அப் பண்ணும். இது வந்து 2 சேனலில் வாங்க. இது வந்து ஃபுல் உங்களோட இந்த பாட்டம்லேருந்து அப்டமன்லேருந்து ஃபுல் அந்த இதை வந்து நல்லாமே கிளியர் பண்ணி விட்டுரும். ஸோ அடுத்து வந்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா காலில் இருக்கிறது, இது வந்து GB41. கரெக்டாக இந்த நம்மளோட வலது கால் இல்லை இடது கால் எந்த காலில் வேணால் நீங்கள் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிற இது வந்து லெஃப்ட் லெக்கு. ஸோ இதில் 4th and 5th ஃபிங்கர், இந்த லாஸ்ட்டு விரலுக்கும் அதுக்கு முன்னாடி இருக்கிற விரலுக்கும் நடுவில் இந்த பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து ஜஸ்ட்டு 2 ஃபிங்கர்ஸ், அதாவது 1.5 சுன், இந்த 2 ஃபிங்கர்ஸ் இப்படி வச்சிங்கன்னா இந்த இடத்துல வரும். இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு பள்ளம் இருக்கும். இதுதான் வந்து GB41. இந்த இடத்துல வந்து 30 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு 40 செகண்ட்ஸோ இல்லை 1 to 2 மினிட்ஸ் கூட நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் இங்கே வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். ஸோ இதுவும் வந்து நல்லா உங்களோட இம்யூனிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது இந்த ஒரு பாயிண்ட்டு. தென் வந்து காலை வந்து இப்படி கொஞ்சம் இப்படி காலை நீங்கள் மடக்குனீங்க அப்படின்னா இந்த கட்டை விரலேருந்து ஒரு எலும்பு வந்து இந்த இடத்துல தெரியும் நம்மளுக்கு. இங்கேருந்து இப்படி வந்து ஒரு எலும்பு போகும், கரெக்டாக வந்து கட்டை விரலோட ஆப்போசிட் சைட். ஸோ இங்கே இந்த எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலும்புக்கு இந்த சைடில் டுவர்ட்ஸ் மற்ற ஃபிங்கர்ஸ் வர இடத்துல இருக்கிற அந்த பள்ளம், இந்த இடத்துல வந்து இதுதான் வந்து ஸ்டொமக் 41. இந்த இடத்துல வந்து இதே மாதிரியே ஒரு 30 செகண்ட்ஸ் to 40 செகண்ட்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கனாலும் இது வந்து நல்லா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகும், ஆக்சிஜன் சப்ளையும் நல்லா வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கும், அவங்களுக்கும் வந்து இந்த பாயிண்ட் எல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம், கோல்டு, காஃபு அந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களோட அந்த கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, கையில் இருக்கிற இந்த கட்டை விரலோட அவுட்டர் சைட் போஸ்டீரியர் சைடு வந்து கரெக்டாக இந்த நகம் கண் ஸ்டார்ட் ஆகுதில்ல, இந்த நெகக்கண்ணோட இந்த ஓரத்தில்
அவுட்டர் சைடில் இந்த நகைக்கண்ணோட இந்த ஓரத்தில் ஜஸ்ட் இந்த நகைக்கண்ணுக்கு கீழே இந்த பாயிண்ட் வந்து LU11, தட் இஸ் லங் 11. இந்த பாயிண்ட்டையும் நீங்கள் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ்லேருந்து 40 செகண்ட்ஸ் வரைக்கும் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஹெட்டேக் இன்கேஸ் இருந்தாலும் சரியாயிடும். ப்ளஸ் வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம், காஃப்